நம்ம காணொலியை பார்க்க வந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் போக்கோ X3 அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், மொபைல் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 3-4 மாதம் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட இருக்க இந்த மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா 6GB RAM 128GB இன்டர்னல் கொடுத்துருக்காங்க. இது ப்ளூ கலர் வேரியண்ட். மொபைல் அன்பாக்சிங் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். IPS LED ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. கார்னிங் கொரில்லா கிளாஸோடு இருக்குது. ஸ்னாப்ட்ராகன் 732G கம்மியான சார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அட்ரினோ 618 GPU கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்குள்ளே சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இது யூஸ் பண்ண மொபைல் தான். இது 2 months யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நாங்கள் வந்துட்டு சரி பண்ணி உள்ளே கிளாச்சஸ் பண்ணி வச்சோம். TPU கேஸ், ஒரு டிரான்ஸ்பரண்டான சாலிடான கேஸ் உள்ளே இருக்குது. டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. 33 watts ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்குள்ளே பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு மொபைல் ஃபோனோட வெயிட்டுங்க செம்ம வெயிட்டாக இருக்குங்க. மொபைல் ஃபோன் வெயிட் பார்த்தீங்கன்னா 225 grams இருக்குது. அவங்களோட பேட்டரி பேக்கேஜ் வந்துட்டு அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட்ஸை ஈஸியாகவே கேப்சர் பண்ணுது. மொபைலோட பேட்டரி பார்த்தீங்கன்னா 6000 mAh இருக்குது. அந்த போக்கோவோட லோகோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் அந்த அளவுக்கு டீசெண்டாக தெரியல. ஓனான டிசைன்றனால இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே லோகோ யூஸ் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது. வால்யூம் கீ கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் சிம்மு ட்ரை இருக்குது. ஹைப்ரிட் சிம் ஸ்லாட்டு தான். கீழே 3.5mm ஜாக் இருக்குது. செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக், டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரும் உள்ளே இருக்குது. அந்த டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்லாம் சூப்பராகவே இருக்குது. அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்தவங்க ஹெட்ஃபோன் கொடுக்க மறந்துட்டாங்க. மொபைல் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.67 ஃபுல் HD கொண்ட டிஸ்பிளே. 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷிங் ரேட் கொடுத்துருக்காங்க. MIUI 112 சாஃப்ட்வேர் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஃபேண்டஸியாக MIUI 112 இருக்கும்னு. ரொம்பவே ஸ்மூத்தான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். கேமரா பார்த்தீங்கன்னா சோனி IMX682 யூஸ் பண்ணியிருக்காங்க. 13MP அல்ட்ரா வைட் சென்சார் கொடுத்துருக்காங்க. 2 MP டெப்த் மேக்ரோ சென்சார் கொடுத்துருக்காங்க. 2MP கொண்ட மைக்ரோ சென்சாரும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா நாட்ச் பார்த்தீங்கன்னா 20 MP கொண்டது. ஸ்மால் பஞ்ச் ஹோல் கேமரா கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். இந்த கேமரா நம்ம மூவிஸ் பார்க்கும் போதோ கேம்ஸ் விளாடும் போதோ கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது. ஃபேஸ் அன்லாக் மற்றும் ஃபிங்கர் பிரிண்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே அன்லாக் ஆகுது. பேக் கவர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் ஃபோனில் PUBG கேம் விளையாடும்போது எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். PUBG கேம் எந்த அளவுக்கு ஹை எண்டில் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறதையும் நான் இதில் காட்டுறேன். மொபைல் ஃபோன் வந்து கேம் வந்து ரொம்ப நேரம் விளையாடியும் அந்த அளவுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் வரலை. மொபைல் ஃபோனோட ஹீட்டிங் இஷ்யூவை தவிர்க்க லிக்விட் கூல் டெக்னாலஜி 1.0+ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பெரிய பேட்டரின்றனால பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த மொபைல் ஃபோன் நம்மளுக்கு கொடுக்குது. 100% சார்ஜ் பண்ணிக்க கிட்டத்தட்ட 1 hour வரைக்கும் ஆகும்னு சொன்னாங்க. அது ஆல்மோஸ்ட் உண்மை தான். இந்த மொபைல் ஃபோன் HD வரைக்கும் தான் ஹையர் எண்ட் சப்போர்ட் பண்ணுது PUBG கேம் விளையாடும்போது.
இந்த மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி எடுத்த சில சாம்பிள் ஃபுட்டேஜஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் சில இடங்களுக்கு இந்த மொபைல் ஃபோனாக கேரி பண்ணிட்டு போனோம். அங்கங்கே எடுத்த சில வீடியோஸையும் ஃபோட்டோஸையும் இந்த காணொலியில் உங்களுக்கு நான் தரேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதையும் சொல்லுங்கள். ஒன் கே ரெசல்யூஷனில் 30 ஃப்ரேம் பெர் செகண்ட் சப்போர்ட் பண்ணுது. 4K ரெசல்யூஷனில் 30 ஃப்ரேம் பெர் செகண்ட் சப்போர்ட் பண்ணல. கேமரா எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்றதையும் பாருங்கள். டே நைட்லேயும் சரி, நைட் டைம்லேயும் சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸையும் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும்.